நம்ம இறங்குறப்ப எவனுமே மில்லில் இறங்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு பழைய நம்பிக்கையில் நீ மில்லில் இறங்கலாமா வந்தால் இன்னை சுற்றி ஒரு இனிமையாக இறங்குறாயே அட்டடே வீடஸுக்குன்னா நீ சொன்னால் அப்படின்னமா ஆயிடுவோம் அப்படின்ட்டு கண்ணு முன்னாடி ஒரு கார் இருந்துச்சு. இதில் தவிச்சு ஓடிடலாம் அப்படின்ட்டு நானும் இறங்கிறது வாரி அதுக்கு பங்குக்கு ஒருத்தர் இறங்கியிருக்காங்க. இதில் வருத்தமான விஷயம் என்னம்னா கை கட்டுன்னு வாய் கட்டலன்னு சொல்லுவாள், அதாங்க அது. பங்காளி நீ கார்ல போயிட்டே இரு பங்காளி, உனக்கு பின்னாடி ஒரு பாட்டை இறங்கியிருக்கேன், அவனை நான் கொண்டுட்டு வந்துடுறேன். அடி யாரா நீ கோமாளி, இன்னைய பாட்டுன்ட்டு இந்த ஓட்டம் ஒரு குத்து வாங்கணும்னா நின்று பேசிக்கலாம்டா, ஓடாதடா. இன்னையுமே அடிச்சுட்டுல வா ஏரியா கோடா, இங்க பாத்துக்கிறேன். தம்பி உன் ஏரியா குரலாம் ஓகேடா, எந்த ஏரியான்னு சொல்லிட்டு போடா, சொல்லாம ஓடிக்கிட்டே இருக்கா. டே கார்ல ஏறினா மட்டும் விட்டுருமா, சொல்லிட்டு போடா டே. மடடி நீ ஏரியா கோடா பொங்கலி, நீ அவன் குத்திட்டா பொங்கலி, வந்து நம்ம ஏரியால கால் வச்ச உடனே அவனை வெட்டணும் பொங்கலி. கடைசி வரைக்கும் ஏரியா பேர் சொல்லாமே ஓடி பண்ணிட்டாங்க. ஆனால் அவன் ஏரியா பேர் சொன்னா நம்ம இங்கே போய் சண்டை ஓட போகிறதில்ல, அது வேற விஷயம். இங்கே பாருங்க பயத்தில் காரை கற்பா மூச்சு